இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ஈஸியான ரவா லட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுக்கிறேன். 3 டேபிள் ஸ்பூன் நெய் சூடு பண்ணிக்கிறேன். நெய் நல்லா சூடாகட்டும். நெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு 15 போல் முந்திரி எடுத்து நல்லா வறுத்துக்கலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. முந்திரி கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கினதும் கிஸ்மிஸ் பழம் ஆட் பண்ணிக்கலாம். கிஸ்மிஸ் ஊதி பலூன் போல் கன்சிஸ்டன்சி வந்ததும் ரவை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1 கப் ரவை எடுத்திருக்கேன். இந்த கப் அளவில் 1 கப் எடுத்திருக்கேன். ரவை இதோடு சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு கலர் மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. கலர் லைட்டாக மாறினா போதும். நான் இன்றைக்கி 1 கப் ரவைக்கு 3/4 கப் சர்க்கரை அரைச்சி பொடிச்சு எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். பொடிச்ச சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரை வெளியில் தெரியாத அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கீழே அடிப்பிடிக்காத அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
லட்டுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு நான் இன்றைக்கி தண்ணி சேர்த்து உருண்டை பிடிக்க போகிறேன். இதே நீங்கள் பால் நெய் சேர்த்தும் பண்ணலாம். நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறீங்க அப்படின்னா பால் சேர்த்து பண்ண வேணாம், நெய் அல்லது வாட்டர் சேர்த்து பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி சுடு தண்ணி நல்லா சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து உருண்டை பிடிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தண்ணிக்கு பதிலாக நீங்கள் பால் சேர்க்குறதா இருந்தால் பால் நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. பாலும் இதே குவான்டிட்டி போதும். உருண்டை பிடிச்சு பார்க்கலாம். அந்த கன்சிஸ்டன்சி வரணும், உருண்டை பிடிக்கிற அளவு கன்சிஸ்டன்சி வரணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அந்த லட்டு கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். பார்த்தீங்களா இவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இதே போல் எல்லா லட்டையும் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியான ரவா லட்டு ரெடி ஆயிடுச்சு.